அருகில் உள்ள சிகிச்சை மையங்களுக்கு அழைத்து சென்று முதலுதவி சிகிச்சை செய்வது போன்ற ஒரு செயல்முறை விளக்கம். இல்லாத சமயங்கள்ல எளிதான முறையில அவங்கள ஒரு இடத்துல இருந்து முறையில எளிதான முறையில அவங்கள காயப்பட்டவர்களை அடிபாடு மயக்கமுற்றவர்களை சிகிச்சைக்காக அழைத்து செல்வது. இதே ரொம்ப எளிமையான முறை. வெயிட்டான ஆளுங்கள்லாம் சாதாரணமா அதை காப்பாற்றி கொண்டு போகலாம் அந்த இடத்துல இருந்து. 3 hands. இப்போ அவருக்கு இடது காலில் காயம் பட்டிருக்கு, அடிபட்டு இருக்குது. அந்த காலை 3 hands மெத்தட் முறையில காயம்பட்டவர்களை அடிபட்டவர்களை மயக்கமுற்றவர்களை காப்பாற்றி இல்லாத இடங்கள்ல அவங்களை காப்பாற்றி சிகிச்சைக்கு அழைத்து செல்றது அப்படிங்கிறது உங்களுக்கு இதா இருக்கு. என்ன இது ஒண்ணு கஷ்டம் இல்லம்மா. NSSல இருக்கிறவங்க வாங்க, பயப்பட வேண்டியது இல்லை. ரொம்ப எளிமை, சிம்பிள் செய்யலாம். சும்மா தூக்குங்க, அவ்வளவுதான். வெரி குட், வெரி குட், வெரி குட், வெரி குட். வெல்டன், வெல்டன். மறுபடியும் சொல்றாரு, ஸ்டூடெண்ட்ஸ் காமிங்க அது எப்படின்ட்டு. சிம்பிள். ரொம்ப முறையில ஒரு இடத்துல இருந்து சிகிச்சைக்காக இன்னொரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறதுக்கான ஒரு மெத்தட் இது. 3 hands அல்லது 4 hands மெத்தட். ஹலோ, தகவல் சொல்றீங்களா? எவ்வளவு பிளட் லாஸோ அல்லது வீழ்ச்சியோ தவிர்க்க அப்புறப்படுத்தும் இந்த முத்தனை நாங்கள் பயன்படுத்தலாம். சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது எண்ணெயில பயராகும் போது கெமிக்கல் பவுடர் அப்படிங்கிற கருவி. அதாவது இனிஷியல் உண்டான தீயணைப்பு கருவி இது. இது எல்லா அரசு அலுவலகங்களையும் இப்படி போட்டு அணைச்சோம்னா நெருப்பு நம்ம உடையில பட்டுரும். சரியா? இது முறையா, சரியான முறையா? சரியில்லை. கனமான கம்பளி சாக்கையோ ஈரத்தில் நினைச்சுக்கிட்டு நம்மள உடலை பாதுகாத்துக்கிட்டு அந்த சட்டி ஆடாம அசையாம அப்படியே ரொம்ப எளிய முறையில அணைக்கலாம். அவ்வளவுதான். எண்ணெய் சட்டியிலையோ அல்லது எண்ணெயில தீவிரத்தை ஏற்பட்டுச்சுன்னா பதட்டப்படாம கம்பளி அல்லது கனமான பொருளையோ தண்ணியில நினைச்சுக்கிட்டு இந்த முறையில அப்படிங்கிற முறையில தீயோட நோக்கி பேச நோக்கி எய்ம் பண்றாரு. எய்ம் பண்ணிட்டு அடுத்து ஸ்குவேஸ் இறுக்கி பிடிச்சி தீயை அணைக்கிறாரு. அதற்கு அடுத்து ஸ்வீப். அந்த பாஸ்ங்கிறதுக்கு வாட்ச்மேன் எல்லா எக்ஸ்பிரிமெண்ட் செக் பண்ணி சொல்லுவீங்க. அந்த டிசார்ஜ் ஸ்வீப்ல மேடம் கொஞ்சம் மறைக்கவே மேடம். அந்த எக்ஸ்பிரிமெண்ட்ல அந்த சேஃப்டி பின் இருக்கு பாருங்க. அதான் அந்த சேஃப்டி பின்னை எடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் நீங்க ஹேண்டில் பண்ண முடியாது, ஆபரேட் பண்ண முடியும். இப்ப எடுத்துட்டீங்க புல். அடுத்து டீயை நோக்கி எய்ம் போறீங்க. அதை அதுக்கு அடுத்து ஸ்குவேஸ் கிட்ட வாங்க. பயப்பட வேண்டியது இல்லை.